ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இளங்கோவன் பேசுகிறேன். நம்மகிட்ட ஒரு ஸ்ப்ளெண்டர் வந்துக்குது, பார்க்கலாம் பாருங்கள், காட்டுறேன். இந்த ஸ்ப்ளெண்டர் தாங்க. என்ன ப்ராப்ளம்னா செயின் சவுண்டு வருதுன்னு வந்தாங்க. செயின் டைட் பண்ணாங்களாம், அப்பயும் சவுண்டு வந்துனே இருக்குதுன்னு வந்தாங்க. சரி, நான் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேங்க. என்ன ஃபால்ட்டு நான் செக் பண்ணி பார்த்தா இங்கே பாருங்கள், ஸ்பாக்கெட் பேரிங் போயிட்டுக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேரிங் போனதுனால பாருங்கள் வீல் ரப்பர் போயிட்டு இருக்குது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இங்கே பாருங்கள் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இந்த பார்ட்ஸு இங்கே வரைஞ்சிருக்கு, இங்கே வரைஞ்சிருக்கு, இங்கே வராஞ்சிருக்கு, இங்கே வராஞ்சிருக்கு. இதனால் தேய்மானம் அதிகமாகும். இது பாருங்கள், இந்த போல்ட்டு பார்த்தீங்களா எவ்வளோ தேஞ்சிருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், பேரிங் பாருங்கள் ஃபுல்லாக உடஞ்சிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக உடஞ்சி இதிலே மாட்டின்னு இருக்குது, ஆப்பாக்சிலே மாட்டினுக்குது. நீங்கள் செயின் ஃப்ளைட் மாற்றும் போது இந்த மாதிரி பேரிங் மாற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நான் உங்கள் இளங்கோவன்.